வரி அது கூட தெரியல. நீ நாட்டுக்கு காட்டுக்கு எல்லாத்துக்கும் கேடு போட்டுருங்கப்பா. ஆமா எல்லாத்துக்கும் கேடு. இங்க ஒரு தட்டு, இங்க ரெண்டு தட்டு, தலைமையில ரெண்டு தட்டு அப்படியே திறந்து இன்னொன்னு வச்சிருக்கேடா. இப்ப நான் ஒரிஜினலா குடிக்க போறேன். நான் இந்த பக்கம் வேற ஒன்னு வச்சிருக்கேன். சரி சரி முடிஞ்சிடா. இவ என்ன பண்ண முடிஞ்சோன்னா இத அப்படியே தூக்கி போடக்கூடாது. கூட்டு தாங்க மாட்டேன். ஏய் என்றா உனக்கு பிரச்சனை? யாரையா போட்டு அடிச்சு பிடிக்கதா வந்தியா? இது யாரு பிள்ளை? இது திடீர்னு மேக்க போடாத ஆய மாதிரி யாரு? இது திடீர்னு குடிகாரனுக்கு வச்ச பொண்டாட்டி அது. இவளாவ? அவளேதான். என்றா அப்படி உன்ற புருஷன் குடிச்சுட்டு பா, நிக்க முடியாம நின்னு இருக்கா. என்ன ஆச்சு இவனுக்கு? சொல்ல சொல்ல கேட்டேன். அவன் குடிச்சிட்டே இருந்தான், அதனால அவன அடிச்ச. அடிச்சியா? ஆம்பளை பையன் அடிக்கிறதா? இந்த பொம்பளை பிள்ளைங்கள வேற வாடகை. வாட வாட வேடாம உங்க பொண்டாட்டி சூப்பரா அழகா பாகுபலியில கிராபிக்ஸ் பண்ணி காமிச்ச அனுஷ்கா மாதிரி இஞ்சிடு படிக்க அனுஷ்கா மாதிரி மாட்டேனா.
என்ன அடிக்கிறோம் நிறுத்திக்கா அவனு நீ சொல்ல மறுபடியும் சொல்ற போயிடலாம் நடத்தி காட்டுறது அப்படியா என்ன வச்சு செய்யறதுன்னு முடிவு பண்ணிட்டியா ஏதோ முடிஞ்சவளுங்க லோக்கல் குடி எப்படி தெரியுமா லோக்கல் குச்சம் எப்படி நடமானா நம்ம குடியா குச்சிட்டான் லோக்கல்ல குச்சிட்டு ஒரு ஆள் வரானா எப்படி வருமா ரோட்ல நான் தான் போடாத போடாத தெரியுமா குச்சதே தெரியாத இப்படியே ரெண்டு பேரும் குடிய பத்தியே பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா அப்புறம் பஞ்சாயத்து என்ன நடக்கும் அடியில எத்தனை வகை இருக்குன்னு தெரியுமா ஐயோ நீ வீட்டுல அடிச்சது போதீங்க அடிக்காதமா பஞ்சாயத்துல வச்சு பசு பத்தி கைப்புல எங்கடா எங்கடா போற எருமக்கடா மாதிரி பஞ்சாயத்து அடிக்க போற இங்க பாத்தியால எத்தனை குடி இருக்குன்னு இதெல்லாம் டெமோ தான் இன்னும் நிறைய வச்சிருக்கோம் நாங்களும் டெமோ நிறைய வச்சிருக்கோம் அவங்கமே டெமோ வச்சிருக்கா அப்படி சொல்லுங்க அம்மணி அம்மணி நல்லா தூக்கு முடி மாதிரி இருக்கிறா இவ அம்மணியா பிரிஞ்சு போன குடும்பத்தை சேர்த்து வச்ச நன்மை எனக்கு கிடைக்கும்ல எனக்கு எப்போ விமோசனம் கிடைக்குமோ உனக்கு ஒரே அடியா விமோசனம் கொடுத்துற விட அதை நான் கொடுத்துறேன் நீங்க கவலைப்படாதீங்க சரி ரைட்டு இப்ப அடுத்த பஞ்சாயத்து பாக்குறதுக்கு முன்னாடி என்ன பண்ண போறோம் செருப்பு கடைக்கு போயிட்டு அப்படியே வந்துடுறேன் சரியா ஒரு பிரேக் போயிட்டு வந்திருக்கேன்.